எல்லாத்துக்கும் வணக்கங்க. நம்ம பண்ணையில் வந்து பார்த்திங்கன்னா பியூர் பேருடைய கத்திக்கால் ப்ரீடில் வந்து பார்த்திங்கன்னா 2 மந்த் சிக்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குங்க. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 20 2 மந்த் சிக்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குங்க விற்பனைக்கு. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துருக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 2 மந்த் சிக்ஸ் தாங்க. இது எல்லாமே வந்து விற்பனைக்கு உள்ளது தாங்க. இந்த சிக்ஸோடைய ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிக்ஸோடைய ரேட் வந்து பார்த்திங்கன்னா 450 ரூபா வருங்க. உங்களுக்கு வந்து இந்த சிக்ஸ் எல்லாமே வந்து தேவைப்படுது அப்படின்னா டிஸ்பிளேல வந்து என்னுடைய காண்டாக்ட் நம்பர் கொடுக்குறேங்க. அந்த நம்பருக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கால் பண்ணி புக் பண்ணிக்கலாங்க. இல்லை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணாலும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா புக்கிங் பண்ணிக்கலாங்க. அப்புறம் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து நம்ம பண்ணைக்கு வந்து நேரில் விசிட் பண்ணி இந்த சிக்ஸ் எல்லாத்தையுமே எடுத்துக்கிறீங்க அப்படின்னாலும் எடுத்துக்கலாங்க. இல்லை ப்ரோ என்னால் வர முடியாது, எனக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னாலும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு வந்து பார்த்திங்கன்னா பஸ் மூலிமா வந்து சேஃபாக வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துட்டுருக்குறேங்க. நீங்கள் வந்து இந்த மொத்த சிக்ஸையுமே 20 சிக்ஸையுமே எடுத்துக்கிறீங்க அப்படின்னா சம் டிஸ்கவுண்ட் வந்து பண்ணி கொடுக்கலாங்க. 5 வேணும் 6 வேணும்னா டிஸ்கவுண்ட் வந்து கிடையாதுங்க. டிரான்ஸ்போர்ட் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா டிரான்ஸ்போர்ட் சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா வருங்க. நன்றி, வணக்கம்.